பிக் பாஸ் சீசன் 9 அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஃபர்ஸ்ட் சீசன்ல என்ன பார்த்திருப்பீங்க, ஆடியன்ஸா போயிருந்தேன். லாஸ்ட் சீசன்ல நான் விஜய் சேதுபதி சார் கிட்ட பேசியிருந்தேன். அதுக்கு முந்தின சீசன் கமல் சார் சீசன்லயே நான் போயிருந்தேன். தினமும் ஒரு டைம் பாஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெசல் கிளீனிங், பாத்ரூம் கிளீனிங், அதுக்கப்புறம் அவங்க பண்ற டாஸ்க் எல்லாம் விதவிதமா இருக்க போது, அதுக்கப்புறமா தப்பு செஞ்சாங்கன்னா ஜெயிலுக்கு போறது. வாட்டர்மெலான் ஸ்டார்ல ஆரம்பிச்சதுங்க. திவாகர் வந்ததுல இருந்து கிட்டத்தட்ட மானாவாரியா இறக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இருக்கிற நடிகர்கள் எல்லாரையும் இறக்கிட்டாங்க. கரண்ட் சீரியல்ல இருந்து நிறைய பேரு, குக் வித் கோமாளில இருந்து நிறைய பேரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெளியில இருந்தும் யூடியூபர்ஸ் நிறைய பேர் இறக்கிருக்காங்க. அந்த மீனவ பெண், அதுக்கப்புறமா அந்த ஆடல் பாடல் ஆடுற ஜோ ஒருத்தங்களை இறக்கிருக்காங்க. சோ ஒரு உண்மையை சொல்லணும் அப்படியே ஒண்ணு மட்டும் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எல்லாருமே கஷ்டப்பட்டு தாங்க வந்திருக்காங்க. பிக் பாஸ் மேடைக்கு வரதுக்கு எல்லா கண்டஸ்டன்ட்ஸுமே ஒரு கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்கன்ற ஒரு உண்மையை நம்மளுடைய ஃபாலோவர்ஸ்க்கு தெரிவிக்கலாம். சோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க.